என்னடா கோயம்புத்தூர் மருதமலை போற வழியில இப்படி ஒரு கடையா? அப்படிதான் இருந்துச்சு இந்த கடைக்கு நம்ம போகும்போது. வணக்கம் மக்களே, காஃபி 2.0 நம்மள ரிவ்யூக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த ரிவ்யூ தான் இது. இந்த கடையோட அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. நாங்க காலையில ஒரு 11 மணிக்கு போனோங்க. கடை செம்ம ரஷ்ஷா இருக்கு. இங்க காஃபி குடிக்கிறதுக்கு மட்டும் வரது இல்லைங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கும் வர்றாங்க. முக்கியமா இங்க ஸ்நாக்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு, சுட சுட கொடுக்குறாங்க. எல்லா ஸ்நாக்ஸும் நல்லா இருக்கு. நம்ம இவங்க கிட்ட தயிர் வடை, உப்பட்டு, ராகி பக்கோடா, அது மட்டும் இல்லாம பால்கோவா போலி, இலை அடை, இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணோம். எல்லாமே சூப்பராக இருக்கு. முக்கியமாக ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே சுட சுட கொடுக்குறாங்க. நாங்கள் சாப்பிட்ட ஸ்நாக்ஸ் கொஞ்சம் தாங்க, டிஸ்பிளேல நிறைய ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. அதில் கொலக்கட்டையும் ட்ரை பண்ணோம். எனக்கு ஸ்வீட் கொலக்கட்டை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. முக்கியமாக இந்த உருளைக்கிழங்கு போண்டா சைஸ் பெருசாக இருக்குது, சட்னி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு வேற லெவலில் இருக்குது. இவங்க கிட்ட ஒரு இளநீர் பாயசம் இருக்குங்க, அதையுமே ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாவே இருக்குது. இவங்க கிட்ட ஹைபிஸ்கஸ் டீயும் பான் மில்க்கும் குடிச்சோம். இதுல எனக்கு ஹைபிஸ்கஸ் டீ ரொம்பவே பிடிச்சிருக்கு. கண்டிப்பா அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கோயம்புத்தூர் ஒரிஜினல்ஸ் ஆஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. டாடா.